ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னா இது ஒரு கேட் கிரேவி மியோன்னு ஒரு பிராண்டில். நீங்கள் மேக்ஸிமம் வந்து இதை கேட்டுக்கு கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடும். இப்போ நியூவாக நீங்கள் கேட்டு வாங்கிட்டு போகிறீங்கன்னா கூட, பர்ஷியன் கேட் நியூவாக வாங்கிட்டு போகிறீங்கன்னா கூட இந்த கிரேவியை கொடுத்தீங்கன்னா ரொம்ப உங்கள் வீட்டில் இருந்து செட் ஆகிடும். எடுத்தோடனே ஃபுட்டு எடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இதை கொடுத்துட்டு எந்த ஃபுட்டு கொடுத்தாலும் எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதோட ஸ்மெல் அதுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ நமக்கே வந்து ரொம்ப ஸ்மெல்லு வராது. ஸோ குட் ஸ்மெல்லாக தான் இருக்கும் இது. ஸோ இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லாயிருக்கு, கேட்டும் விரும்பி சாப்பிடுது. ஸோ இது வந்து இந்த ப்ரைஸே வந்து 40 ருபீஸ் தான் ஒரு பேக்கெட்டு. நல்லா தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.